My dear students, welcome to Brilliant Online Studies. Today we are going to discuss about 6th Standard Mathematics, Chapter 1, Indian and International Number System. The topic to be covered, Comparison of Indian and International Number System, Place Value Chart, Numbers Name, and Using Commas for Indian and International Number System. Max, அப்படின்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? Numbers. இந்த நம்பர்ஸ்லேயே நம்ம 1 digit number, 2 digit number, 3 digit number, 4 digit number நிறையா படிச்சிருக்கோம். அதிலேயே பேசிக்கில் பார்த்திங்கன்னா அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன் படிச்சிருக்கோம். இன்னும் ஆட் நம்பர்ஸ், ஈவன் நம்பர்ஸ், அசெண்டிங் ஆர்டர், டிசெண்டிங் ஆர்டர், கிரேட்டஸ்ட் நம்பர், ஸ்மாலஸ்ட் நம்பர், நிறைய விஷயம் படிச்சிருக்கோம். ஓகேவா? இன்னும் நிறைய படிக்க போகிறோம். டுடே கிளாஸில் இந்தியன் அண்ட் இன்டர்நேஷ்னல் நம்பர் சிஸ்டம் பார்க்க போகிறோம், அண்ட் லார்ஜ் நம்பரை எப்படி ரீட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஓகேவா? Let us see the digits of the numbers. The one digit numbers start from 0 to 9. 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. The two digit numbers start from 10 to 99. The three digit numbers start from 100 to 999. The four digit numbers start from 1000 to 9999. The 5-digit numbers start from 10,000 to 99,999. Students, listen carefully. The order of the digit wise the smallest numbers 10, 100, 1000, 10,000, lakh. The ending number is 0. Okay. Next, the order of digit wise the greatest numbers 9, 99, 999, 9999, 99,999. Okay, wow. The greatest number, starting number is 9, the ending number is 9. So, you can easily understand the greatest number and smallest number to the large digits of the number. Okay. Next, place values. First, let us see the Indian number system of the place values. Ones, tens, hundreds, thousands, 10,000s, lakhs, 10 lakhs, crore, 10 crore. Students, listen carefully. Identify the place value of the large digits of the numbers. First, we separate the place values in periods. Ones, tens, hundreds in ones period. Thousand, 10,000 in thousand period. Lakh, 10 lakh in lakh period. Crore, 10 crore in crore period. Ones, tens, hundreds in ones period. Thousand, 10,000 in thousand period. Lakhs, 10 lakhs in lakh period. Crore, 10 crores in crore periods. Next, I am going to take a number according to the Indian number system. In ones period has 3 places. In thousand period has 2 places. In lakh period has 2 places. And crore period has 2 places. See here, 3 crore, 21 lakh, 64,000, 931. Here, I used the commas to separate the periods. That number after 3 digits put a comma. That comma separate ones and thousand periods. Okay. Next, after 2 digits that comma separates thousand and lakh periods. After 2 digits that comma separate lakh and crore periods. Okay. ஸ்டூடெண்ட்ஸ், லார்ஜஸ்ட் நம்பரை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக நம்ம கம்மாஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த கம்மாஸ் எங்கேயிருந்து நம்ம போடணும்னா ரைட் சைட்லேருந்து போடணும். ஓகேவா? ரைட் சைட்லேருந்து 3 digit தள்ளி ஒரு கம்மா போடுறோம். அதாவது ஒன்ஸ் பீரியட் முடிஞ்ச அப்புறம் ஒரு கம்மா. நெக்ஸ்ட், 1000, 10,000 பீரியட், அதாவது 1000 பீரியடுக்கு முன்னாடி ஒரு கம்மா போடணும். நெக்ஸ்ட், லேக்ஸ், 10 lakhs, அதாவது லேக் பீரியட்ஸ்க்கு முன்னாடி ஒரு கம்மா போடணும். ஓகேவா? லாஸ்ட்லேருந்து 3 digit தள்ளி 1 கம்மா, நெக்ஸ்ட் 2 digit,
நெக்ஸ்ட் டூ டிஜிட். நெக்ஸ்ட் டூ டூ டிஜிட்டில் தான் நம்ம கமாஸ் போட போகிறோம். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ், இந்தியன் நம்பர் சிஸ்டத்தில் ஒன்ஸ் பீரியடுக்கு மட்டும் த்ரீ பிளேசஸ் வரும். அதர்வைஸ் தௌசண்ட் பீரியட், லேக்ஸ் பீரியட், குரோர் பீரியட்ஸ்க்கெலாம் டூ பிளேசஸ் மட்டும்தான் வரும். ஓகேவா, கமாஸ் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் எப்படி நம்ம லார்ஜஸ்ட் நம்பரை ரீட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஹவு டு ரீட் த இந்தியன் நம்பர் சிஸ்டம். ஐ ஆம் எக்ஸ்பிளைன். த்ரீ குரோர் ட்வெண்ட்டி ஒன் லேக் சிக்ஸ்டி ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் தேர்ட்டி ஒன். ஃபஸ்ட் குரோர் பிளேஸ் பார்ப்போம். குரோர் பிளேஸில் என்ன நம்பர் இருக்குது? த்ரீ. ஸோ த்ரீ குரோர். நெக்ஸ்ட் லேக் பீரியட் பார்ப்போம். லேக் பீரியடில் என்ன இருக்குது? ட்வெண்ட்டி ஒன் லேக். நெக்ஸ்ட் தௌசண்ட் பீரியட்ஸ் பாருங்கள், சிக்ஸ்டி ஃபோர் தௌசண்ட். நெக்ஸ்ட் ஒன்ஸ் பீரியட் நைன் ஹண்ட்ரட் தேர்ட்டி ஒன்ஸ். ஓகேவா, ஸோ இந்திய நம்பர் சிஸ்டத்தில் லார்ஜஸ்ட் நம்பரை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு அண்ட் ஈஸியாக ரீட் பண்ணுறதுக்கு தான் நம்ம கமாஸ் யூஸ் பண்ணுறோம். ஓகேவா, லெட் அஸ் சீ சம் எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் இந்தியன் நம்பர் சிஸ்டம் ஆஃப் த நம்பர்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன், ஃபைவ் குரோர் தேர்ட்டி ஒன் லேக் செவன்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி நைன். செகண்ட் ஒன், சிக்ஸ் குரோர் ட்வெண்ட்டி ஃபோர் லேக் எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தேர்ட்டீன். தேர்ட் ஒன், செவன் குரோர் எயிட்டி நைன் லேக் ட்வெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தேர்ட்டி டூ. ஃபோர்த் ஒன், ஃபார்ட்டி ஃபைவ் குரோர் ட்வெண்ட்டி சிக்ஸ் லேக் தேர்ட்டி நைன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ட்வெண்ட்டி ஃபைவ். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்திய நம்பர் சிஸ்டத்தில் கமாஸ் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நமக்கு தெரியும். லாஸ்ட்லேருந்து, அதாவது ரைட் சைட்லேருந்து த்ரீ டிஜிட் தள்ளி ஒரு கமா, நெக்ஸ்ட் டூ டிஜிட், நெக்ஸ்ட் டூ டிஜிட், நெக்ஸ்ட் டூ டிஜிட் தள்ளி தான் நம்ம கமாஸ் யூஸ் பண்ண போகிறோம். கமாஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஈஸியாக ரீட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், குரோர் பிளேஸில் ஃபைவ் இருக்குது. ஃபைவ் குரோர், அந்த நம்பரை ரீட் பண்ணிவிட்டு அது என்ன பீரியடில் இருக்குங்கிறத சொல்ல போகிறோம். ஃபைவ் குரோர். நெக்ஸ்ட்டு தேர்ட்டி ஒன் அப்படிங்கிறது லேக் பீரியடில் இருக்கா? ஸோ தேர்ட்டி ஒன் லேக்ஸ். நெக்ஸ்ட் செவன்ட்டி த்ரீ அப்படிங்கிறது தௌசண்ட் பீரியடில் இருக்குது. ஸோ செவன்ட்டி த்ரீ தௌசண்ட். லாஸ்ட்டில் பாருங்கள், ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி நைன், அது ஒன்ஸ் பீரியடில் இருக்குது. ஒன்ஸ் பீரியடில் மட்டும் நம்ம நம்பரை ரீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒன்ஸ் அப்படின்னு சொல்ல வேண்டியதில்லை. ஓகேவா, நோ நீட் டு சே ஒன்ஸ் பீரியட். ஓகே, செகண்ட் ஒன் நம்பர்ஸ் பாருங்கள், குரோர் பிளேஸில் பாருங்கள் ஃபோர் இருக்குது. லேக்ஸ் பீரியடில் டென் லேக்ஸில் நைன் இருக்குது, லேக்ஸில் ஒன் இருக்குது. நெக்ஸ்ட் தௌசண்ட் பீரியட்ஸில் பாருங்கள், டென் தௌசண்டில் எயிட் இருக்குது, தௌசண்ட்ஸில் செவன் இருக்குது. ஸோ தௌசண்ட்ஸ் பீரியடில் உள்ள டூ பிளேஸையும் நம்ம சேர்த்து தான் சொல்ல போகிறோம், எயிட்டி செவன் தௌசண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு ஒன்ஸ் பீரியடில் பாருங்கள், டூ ஹண்ட்ரட்ஸ், த்ரீ டென்ஸ், ஃபைவ் ஒன்ஸ் சேர்த்து சொன்னோம் அப்படின்னா டூ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ஃபைவ். ஓகேவா, ஸோ இந்த நம்பரை நம்ம எப்படி ரீட் பண்ணலாம்? ஃபோர் குரோர் நைன்ட்டி ஒன் லேக்ஸ் எயிட்டி செவன் தௌசண்ட்ஸ் டூ ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபைவ். இந்தியன் நம்பர் சிஸ்டத்தோட பிளேஸ் வேல்யூஸ் பார்ப்போம். கொடுத்துருக்க நம்பரில் செவன் அப்படிங்கிற நம்பரோட பிளேஸ் வேல்யூஸ் பார்ப்போம். செவன் அப்படிங்கிற நம்பர் எந்த பிளேஸில் இருக்குது பாருங்கள்? ஒன்ஸ், டென்ஸ், ஹண்ட்ரட், தௌசண்ட், தௌசண்ட் பிளேஸில் இருக்குது. ஸோ ஃபோர் குரோர் நைன்ட்டி ஒன் லேக்ஸ் எயிட்டி செவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபைவ். இந்த நம்பரில் செவன் அப்படிங்கிற நம்பரோட பிளேஸ் வேல்யூ என்ன? தௌசண்ட்ஸ். நெக்ஸ்ட் நைன் அப்படிங்கிற நம்பர் எந்த பிளேஸில் இருக்குது பாருங்கள்? டென் லேக்ஸில் இருக்குது. ஸோ கொடுத்துருக்க நம்பரில் நைனோட பிளேஸ் வேல்யூஸ் என்ன? டென் லேக்ஸ். நெக்ஸ்ட் ஃபோர் அப்படிங்கிற நம்பரோட பிளேஸ் வேல்யூ பார்ப்போம். ஃபோர் அப்படிங்கிற நம்பர் எந்த பிளேஸில் இருக்குது பாருங்கள்? க்ரோஸ் பிளேஸில் இருக்குது. ஸோ கொடுத்துருக்க நம்பரில் ஃபோர் அப்படிங்கிற நம்பரோட பிளேஸ் வேல்யூஸ் ஃபோர் க்ரோர்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் இந்தியன் நம்பர் சிஸ்டம். பிளேஸ் வேல்யூஸ் பாருங்கள், ஒன்ஸ் பீரியட், தௌசண்ட் பீரியட், லேக்ஸ் பீரியட், க்ரோர் பீரியட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் பீரியடில் ஒன்ஸ், டென்ஸ், ஹண்ட்ரட்ஸ் இருக்கா? செவன் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபைவ். தௌசண்ட் பீரியடில் பாருங்கள், தௌசண்ட், டென் தௌசண்ட் இருக்குது, நைன்ட்டி ஃபோர் தௌசண்ட். ஓகேவா, லேக்ஸ் பீரியடில் பாருங்கள், லேக்ஸ், டென் லேக்ஸ் இருக்குது, தேர்ட்டி எயிட் லேக்ஸ். க்ரோர்ஸ் பீரியட் பாருங்கள், க்ரோர் டென் க்ரோர் இருக்குது. ஸோ சிக்ஸ்டி ஃபோர் க்ரோர்.
Students, we can easily find out the place value of any of the digits in Indian number system. For example, 3 அப்படிங்கிற நம்பரோட place value கேட்டாங்க அப்படின்னா 3 எந்த பிளேஸில் இருக்குன்னு பார்க்கலாம். 3 அப்படிங்கிற நம்பர் 10 lakh பிளேஸில் இருக்குது. ஸோ 3யோட place value 10 lakh. ஓகேவா? நம்பர்ஸ் நேம் ரைட் பண்ணும்போது குரோர் பீரியட்ஸ், லேக் பீரியட்ஸ், தௌசண்ட்ஸ் பீரியட், ஒன்ஸ் பீரியட் மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்டூடெண்ட்ஸ், லெட் அஸ் ரைட் த நம்பர் நேம் ஆஃப் த கிவன் நம்பர். 64 crore, 38 lakh, 94,725. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்தியன் நம்பர் சிஸ்டத்தோட பிளேஸ் வேல்யூ சார்ட் பாருங்கள். யூனிட் 1 ஒரு ஜீரோவை சேர்க்கும்போது 10 ஆகுது, 20 சேர்ந்தனா 100 ஆகுது, 30 இருக்கும்போது 1000 வருது. ஸோ யூனிட் 1லேருந்து 10, 100, 1000, 10,000, லேக்ஸ் 10 lakhs, க்ரோர் 10 crore, அராப் 10 arab. ஒன்ஸ் பீரியடில் 3 பிளேஸ் இருக்குது, தௌசண்ட் பீரியடில் 2 பிளேஸஸ், லேக் பீரியட்ஸில் 2 பிளேஸ், க்ரோர் பீரியடில் 2 பிளேஸ், அராப் பீரியடில் 2 பிளேஸ் இருக்குது. ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ், இந்தியன் நம்பர் சிஸ்டத்தோட பிளேஸ் வேல்யூ பீரியட், இந்தியன் நம்பர் சிஸ்டத்தை எப்படி ரீட் அண்ட் ரைட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு கிளாஸில் இன்டர்நேஷ்னல் நம்பர் சிஸ்டம் பார்ப்போம். ஐ திங்க் யூ ஆர் ஆல் சாட்டிஸ்ஃபைட் திஸ் வீடியோ. தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.